துணியை வந்து துவைக்கிறது வந்து வெடிச்சு நின்றுடுச்சு அந்த வாஷிங் மிஷின். டாப் லோடுக்கு மட்டும்தான். அப்புறம் அதுக்கு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்பவே சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வாஷிங் மிஷினில் கையில் துவைக்கிற மாதிரி துணியை எப்படி ரொம்ப க்ளீனாக துவைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ட்ரிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இருக்கு நீ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னோடது வந்து பார்த்திங்கன்னா டாப் லோடு வாஷிங் மிஷின் சாம்சங்கோடது. இதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா 6.5 kg. இந்த வாஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா மோர் தென் 10 இயர்ஸ் இல்லை 11 இயர்ஸ்க்கு மேலேயே என்கிட்ட இந்த வாஷிங் மிஷின் இருக்குது. இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெறும் டாப் லோடுக்கு மட்டும்தான், ஃப்ரண்ட் லோடுக்கு கிடையாது. ஸோ வாஷிங் மிஷினோட ஃபர்ஸ்ட் மெயினான இம்பார்ட்டண்ட்டான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபில்டர். டெய்லி நீங்கள் துணி துவைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஃபில்டர் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. எவ்ரி 2-3 days ஒன்ஸ் இந்த ஃபில்டரை வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸோ இது மெயினான ஃபஸ்ட்டு டிப்பு. ஸோ இதை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய பெரிய துணியெல்லாம் போடும்போது, பிளாங்கெட்லாம் போடும்போது அதில் வந்து நிறைய டஸ்ட் இருக்கும். ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டாக நான் என்ன பண்ணுறேன்னா, வாஷிங் மிஷினை ஆன் பண்ணி லெவல் 1 வாட்டர் வைக்கிறேன். ஸோ நமக்கு வந்து லெவல் 1, 2, 3, 4, 5 இருக்கும் இல்லையா, அதில் வந்து லெவல் 1 வாட்டர் வைக்கிறேன். ஸோ வச்சுட்டு ஃபஸ்ட்டு வாட்டர் ரொம்பட்டும். வாட்டர் ரொம்பினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஷர்ஃபோ இல்லை வந்து லிக்விடோ யூஸ் பண்ணணும். ஏன்னா டேரெக்டாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஷர்ஃபு போடுறதுனாலையோ இல்லை ஷர்ஃபுக்குன்னு கொடுக்குற டிடர்ஜென்ட்டுன்னு கொடுக்குற அந்த இடத்துல போடுறதுனாலையோ, இப்போ துணி போட்டுட்டு நம்ம ஷர்ஃபு போடுறதுனால என்ன ஆகும்னா, துணி மேலேயே அந்த ஷர்ஃபு விழுந்துட்டு அதுக்கப்புறம் அந்த திட்டாகிற பிரச்சனைலாம் நிறையவே இருக்கும். இல்லைனா ஒரு குறிப்பிட்ட துணி மேலே மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஷர்ஃபு படிஞ்சிட்டு மிச்ச துணி மேலெலாம் ஷர்ஃப் இல்லாத மாதிரியே இருக்கும். ஸோ தண்ணி கொஞ்சமாக பிடிச்சிட்டு ஷர்ஃபு கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான அளவு தான் போடும். நம்ம எவ்வளோ துணி போடுறோமோ அந்த அளவுக்கு தான் போடும். நான் கிட்டக்கிட்ட 1.5 ஸ்பூன் மட்டும்தான் போட்டிருக்கிறேன். இதுவே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிளாங்கெட் அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணும்போது இந்த ஷர்ஃபோ இல்லை வேறு ஏதாவது டிடர்ஜென்ட்டோடு சேர்த்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சோடா, பேக்கிங் சோடாவும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா லெமன் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதனால் அந்த பிளாங்கெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக அழுக்கு விட்டுட்டு ரொம்பவே சூப்பராக வரும். ஸோ நீங்கள் அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு டிப்ஸ். இப்போ நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணுறது மூலயமா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுக்கு லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரிங்ஸ் ஆகும். அது மூலயமா உங்களுக்கு நுரை வரும். ஸோ நுரை தான் நம்மளுடைய ட்ரெஸ்ஸில் இருக்கிற அழுக்கெல்லாம் எடுக்கும். ஸோ அது பார்த்திங்கன்னா எவ்வளோ கொஞ்சம் சோக்கான பிறகு எவ்வளோ அழகாக நுரை வந்திருக்கு பாருங்கள். ஸோ இன்னமும் நம்ம என்ன பண்ணலான்னா, கொஞ்சம் நமக்கு தண்ணி வந்து இப்போ நம்ம வந்து ஒரு லெவலில் தான் விட்டுருக்கோம். நமக்கு ஒரு 3 லெவலாச்சும் தண்ணி தேவைப்படும். ஸோ நம்ம அதை ஆன் பண்ணி விட்டுட்டோன்னா தண்ணி இன்னும் ரொம்ப, அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ட்ரெஸ்ஸே போடணும். ஸோ இந்த மாதிரி இதை ஸ்டெப்பு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த வாஷிங் மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு பேடான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் அதை வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா லெவல் 4 வச்சுட்டு திரும்பியும் ஆன் பண்ணி விட்டுட்டேன். இப்போது தண்ணி வந்து மறுபடியும் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் மேலே வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து துணிகளை வந்து போட வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். வாஷிங் மிஷினில் டேரெக்டாக நம்ம துணிங்களை வந்து ஆட் பண்ண முடியாது. ஒரு துணி ஆட் பண்ணுறதுக்கு ஒரு சில டேர்ம்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஜீன்ஸ் எடுத்துக்கோங்க. ஜீன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக ஆம்லிங்கோட ஜீன்ஸில் வந்து பேக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா காயின்ஸோ இல்லை ஏதாச்சும் பேப்பரோ விட்டுட்டு இருப்பாங்க. பேப்பர்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அது வந்து பார்த்திங்கன்னா அது உள்ளே ஒட்டிட்டு போயிட்டுருக்கும். ஸோ அது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அண்ட் தென் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஜிப்பு போட்டிருக்கணும். குழந்தைங்க ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும் இல்லை நம்மளுடைய சுடிதாரில் எதுலேயே கூட ஜிப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜிப்பு வந்து க்ளோஸ் பண்ணிடணும். அண்ட் பேக்கெட்டில் காயின்ஸ் எல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. காயின்ஸ்லாம் உள்ளே போய் மாட்டிக்கிச்சுன்னா அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக போயிடும். அண்ட் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜீன்ஸு, நம்மளுடைய பேண்ட்டு, நம்மளுடைய சுடிதார் எல்லாமே கூட வந்து உல்ட்டா பண்ணி போட்டிங்கன்னா இன்னமும் சூப்பராக இருக்கும். துணி வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகாமல் லாங் லாஸ்டிங் இருக்கும். ப்ளவுஸ் விஷயத்துக்கு வந்திங்கன்னா நம்ம சாரீ ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஊக்கு வந்து போடணும். ஊக்கு வந்து எல்லா ஊக்குமே நீங்கள் போட்டுட்டு தான் வாஷிங் மிஷினுக்குள்ளே போடணும். நீங்கள் ஊக்கு போடாமல் போட்டிங்கன்னா ஊக்குமே வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகும். அந்த ஊக்கு மாட்டி வேறு ஏதாச்சும் சாரியோ இல்லை வேறு ஏதாச்சும் நல்ல ட்ரெஸ்ஸு கூட உங்களுக்கு ஸ்பாயில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு டிப்பு பார்த்திங்கன்னா நம்மளுடைய ட்ரெஸ்ஸஸில், எஸ்பெஷலி லேடிஸோட ட்ரெஸ்ஸஸில் இந்த மாதிரி சேஃப்டி பின்ஸ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ அந்த மாதிரி சேஃப்டி பின்ஸ் எதுலையாச்சும் வச்சுருந்தீங்கன்னா அதையுமே பார்த்து கண்டிப்பாக நீங்கள் வாஷிங் மிஷின் போகிறதுக்குள்ளே அதை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா அதுவுமே எந்த விதமான டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க துணியிலலாம் யூஸ்வலாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உல்ட்டா பண்ணிக்கோங்க. அவங்க துணியில் வந்து ஏதாச்சும் பேப்பர் ஏதாச்சும் இருக்கான்றதை பேக்கெட்ஸில் எதனா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த
நாடா இருக்குது பார்த்தீங்களா, சம்டைம்ஸ் சில நாடாலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கழண்டி வந்துடும். ஸோ இதை வந்து கொஞ்சம் முடிச்சு போட்டிங்கன்னா கழண்டி வரதுக்கான வாய்ப்பு இல்லை. அண்ட் இந்த குழந்தைங்க ட்ரெஸ்ஸில் சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே உங்களுக்கு ஜிப்பெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஜிப்ஸ் இருந்தால் கூட அது க்ளோஸ்டாக இருக்கான்றதையும் நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி போட்டுருங்க. ஸோ அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டிப்பு. அண்ட் ஷர்ட்ஸு, பசங்களோட ஷர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டன்ஸ் வந்து ஷர்ட்ஸ்லலாம் எந்த பட்டன்ஸுமே இருக்கக்கூடாது. எஸ்பெஷலி கையில் இருக்கிற பட்டன்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அண்ட் தென் அதை வந்து போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தைங்களோட பேக்கெட்ஸில் ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி போட்டு பாருங்கள். அழகாக நுரை தள்ளி வந்துருச்சு. ஸோ இந்த நுரை வந்தால் தான் நம்ம துணியில் இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லாவே சூப்பராக க்ளீன் ஆகும். ஸோ நுரை வரணும் மெயினாக நம்ம வாஷிங் மிஷினில் துவைச்சாலுமே. ஸோ ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா துணி போகிறதுக்கு முன்னாடி துணி எல்லாத்தையுமே உதறிட்டு போடுங்க. செப்பரேட்டாக போடுங்க. மொத்தமாக அப்படியே துணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வாஷிங் மிஷினுக்குள்ளே போட்டு ஆன் பண்ணிடாதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு எப்போவுமே ஹெவியானது போகணும். அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஜீன்ஸ் போட்டிருக்கிறேன். ஸோ பேண்ட்டு, ஷர்ட்டு இந்த மாதிரி ஹெவியான ஐட்டம்ஸை போடுங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய நைட்டிஸு, ஸோ நான் வந்து டெய்லி நிறைய போடுவோம், அதனால் அழுக்கு நிறையா இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அது போடுங்க. அதுக்கப்புறம் சின்ன துணி எதனா இருந்துச்சுன்னா மேலே போட்டுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். இப்படி பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக அது எல்லாமே வாஷ் பண்ணி உங்களுக்கு க்ளீனாக வாஷ் பண்ணி வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்மு வந்து பார்த்திங்கன்னா மேலே வர மாதிரி துணியை தயவு செஞ்சு போடாதீங்க. ட்ரம்முக்கு ஒரு முக்கால்வாசி வர மாதிரி போட்டிங்கன்னா அது ரிங்ஸ் பண்ணும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ரிங்ஸ் பண்ணும். நான் வந்து 90% என்னுடைய இன்னர் வேர்ஸ் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்க மாட்டேன், ஒரு ஹைஜீனிக் ரீசனுக்காகவும். அண்ட் தென் வாஷிங் மிஷின் வந்து எனக்கு அவ்வளோ இருக்குமா தெரியல. நான் டெட்டால் போட்டு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய இன்னர் வேர்ஸ், என் ஹஸ்பண்ட் பையன்தையுமே கையில் தான் துவைப்பேன். சாக்ஸு, ஹேண்ட் கர்ச்சீஃப் அண்ட் இன்னர் வேர்ஸ் இதை மட்டும் நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் வாஷ் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். அண்ட் தென் வந்து பார்த்திங்கன்னா நியூ ட்ரெஸ்ஸஸையுமே நான் வந்து ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணுற ட்ரெஸ்ஸஸையுமே நான் வந்து ஹேண்ட் வாஷ் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ இப்போ நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வாஷ் பண்ணிடலாம். ஸோ இது வந்து முடித்த பிறகு நம்ம இது வந்து நான் வந்து வீடியோ நடுவில் வந்து சொல்லியிருந்தேன், எனக்கு வாஷிங் மிஷினில் ரொம்ப ரீசெண்டாக ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வாஷிங் மிஷினில் வந்து காயின்ஸ் இருக்கும் இல்லையா, என் ஹஸ்பண்ட் பேக்கெட்லேருந்து காயின்ஸ் வந்து நான் எடுக்காமல் விட்டுட்டேன். அந்த மாதிரி ஒரு சில காயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழே பேஸ்கெட்டோடைய அந்த இதில் போய் மாட்டிகிட்டு இருந்திருக்கும் போல இருக்குது. நான் ஒரு ஃபைன் மார்னிங் வந்து வாஷிங் மிஷினை ஆன் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் நான் வந்துட்டு இங்கே வந்து நான் இன்னர்ஸை வந்து எப்போவுமே வெளியில் தான் துவைப்பேன். ஸோ இன்னர்ஸை துவைச்சிட்டு நான் அது கிட்ட அந்த டோர் கிட்டேயே போகும்போதே எனக்கு ஷாக் அடிச்சிருச்சு. ஸோ ஒரு உண்மையாக செம்ம ஷாக்கு. கடவுள் தான் அன்றைக்கி வந்து என்னை காப்பாற்றினார். நான் வந்து ரியலி ரொம்ப தேங்க் காட். அந்த டைமில் கடவுள் அந்த வாஷிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ப்ராக்கல் வந்து வெடித்து நின்றுடுச்சு அந்த வாஷிங் மிஷின். இல்லைனா அன்றைக்கி என்ன இருந்திருக்குன்னே தெரியாது. ஸோ நான் இன்றைக்கி சொன்ன இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய செல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து தப்பு பண்ணி கற்றுக்கிட்ட விஷயத்தை தான் நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரிக்ஸாக சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய துணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிளியராக இருக்கும். டெஃபினட்டாக வந்து கையில் துவைச்ச மாதிரியே இருக்கும். அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. அதே மாதிரி இந்த மாதிரியான சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ்லேருந்து நம்ம வந்து தப்பிக்கலாம். ஏன்னா ஒரு சின்ன ₹1 காயின் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஷாக் கொடுத்துச்சு. 2 days வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த பெயின் இருந்துச்சு. ரொம்பவே அவஸ்தைப்பட்டேன் அந்த பெயினில் நான். ஸோ பி கேர்ஃபுல். இப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாஷ் பண்ணி வந்து ஒரு தனித்தனியாக இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம இதை வந்து ட்ரை பண்ணிடலாம். வாஷிங் மிஷினில் போடுற துணியுமே வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் முடிஞ்சால் குறைஞ்சபட்சம் ஒரு 1/2 hourலேருந்து 1 hourக்குள்ளே எடுத்து ட்ரை பண்ணிட்டீங்கனாலுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பாருங்கள் துணி எவ்வளோ பளிச்சுன்னு ரொம்ப சூப்பராக ஹேண்ட் வாஷ் பண்ண மாதிரியே வந்துருச்சு. ஸோ நீங்களும் இந்த ட்ரிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இந்த டிப்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி.